மெதுவா அந்த சின்ன குழந்தைகள் எல்லாம் ஸ்டெப் ஏறுமே அந்த மாதிரி. அப்படி ஏறினாதான் ஸ்டெடியா இருக்கும் மாதாஜி. ஆமா மாதாஜி. So you will analyze the thing. ஞாபகத்துல கொஞ்சம் வேகமா போனாலாம் பிக்கப் பண்ணி அதை மைண்ட்ல ஸ்டோர் பண்ண முடியல. லாஸ்ட் ஒரு 5 சாப்டர்ஸா சூப்பரா மைண்ட்ல அப்படியே டேப் ஆயிருக்கு. கொஞ்சம் இந்த இது இந்த third cantoல last few chapters first partல. Now that is and Jaya Vijaya will become into the womb will enter the womb of. கிருஷ்ணா புக்ல கூட குமாரர்கள் பத்தி தான் இப்ப படிக்கிறோம் மாதாஜி. இங்கேயும் குமாரர்கள் தான், அங்கேயும் குமாரர்களை பத்தி படிக்கிறோம் மாதாஜி. இது என்ன மந்திரமா நீ போட்டிருக்க? ஹரே கிருஷ்ணா. மேம் நான் அன்னைக்கு சொன்ன கேள்வி கேட்டேன்ல மேம், அதாவது எந்த 2 ஸ்லோகங்கள் சுகதேவ் கோஸ்வாமி அட்ராக்ட் ஆச்சு, அவர் ஓடிட்டாருல்ல சன்னியாசம்மனு, அது ஃபர்ஸ்ட் நான் எடுத்துட்டேன். நான் ஒண்ணு சொன்னேன் அகோபகியம் 3.2.23. இன்னொன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் எடுக்கிறேன்னு சொன்னேன். ஆனா யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஆனா இன்னைக்கு மாதாஜி ஒண்டி சொன்னாங்க இந்த மாதிரி நான் கண்டுபிடிக்கிறேன். கலாவதி மாதாஜியா? சாரி கலாவதி வடிவிகாரசி மாதாஜி ஒண்டிதான் இன்ட்ரெஸ்ட் காட்டி இன்னைக்கு சொன்னாங்க. சோ அதனால அவங்களுக்கு ஒண்டி இன்ட்ரெஸ்ட்னால அவங்களுக்கு ஒண்டி சொல்லி கொடுக்கலாம்னு பிளான் போட்டுருக்கோம். இது எத்தனாவது சாப்டர் ராதிகா? 10th canto மேம். ஆனா பிரேமா மாதாஜி சொல்லிட்டாங்க நாங்க இன்னும் 10th canto தனுஸ்ரீ மேம் எடுக்கவே இல்ல. எப்போ தனுஸ்ரீ மேம் 10th canto வராங்களோ அப்பதான் நான் இத பத்தி பேசுவேன்னு வேற சொல்றாங்க. அப்ப நீங்க 10th canto பேசுறீங்க அப்படி சொன்னீங்க. No she is the right student then. correct தானே? ராதிகா மாதாஜி நாங்க இன்ட்ரெஸ்ட் இல்லாம இல்ல, அதுக்கு காரணம் தாரணி மாதாஜி தான். ஏன்னா அவங்க பரிசை வச்சுட்டாங்க 28ஆம் தேதி, அதுக்கு படிக்கணும்னு நாங்க கொஞ்சம் இல்லன்னா இது கொஞ்சம் இதுல கொஞ்சம் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டு அதுலதான் இப்ப ஃபோக்கஸ்டா இருக்கு. பரிசை 10க்கு நாங்க போவே முடியாது மாதாஜி. எப்படி மாதாஜி கண்டுபிடிக்க முடியும்? 10க்கு போக முடியாதுன்னு இல்ல, கிருஷ்ணா புக் ரீடிங் படிக்கிறீங்கல்ல அதே 10th தான். ஆமா 10th canto கிருஷ்ணா புக் ரீடிங் தான். சரி சரிங்க, நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. இனிமே நான் கேள்வி ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து கேக்குறேன். அப்ப டக்குன்னு கண்டுபிடிச்சே அப்ப நோண்டி கண்டுபிடிச்சிட்டு வந்துருவாங்க. பிரேமா மாதாஜி 5 கேண்டோக்குள்ள கேளுங்க மாதாஜி, சொல்லிடுவோம். 5 கேண்டோக்குள்ள சொல்லுங்க சார், இதெல்லாம் வேண்டாம் மாதாஜி, எவ்வளவு நடத்திருக்கீங்களோ அதுக்குள்ள கேளுங்க. இனிமே நடத்தினதுல இருந்து நான் கேக்குறேன். அவ்வளவு புத்திதான் மாதாஜி, அவ்வளவு புத்திதான் எனக்கெல்லாம் இருக்கு மாதாஜி. மாதாஜி நடத்தினதுல இருந்து மாதாஜி என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அவ்வளவு புத்திதான். புத்தி எல்லாம் இல்ல மாதாஜி, நடத்தினதுல இருந்து கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சுன்னா அதுவே கிரேட். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். மாதாஜி எந்த பாதையில சொல்றாங்களோ அந்த பாதையில தான் நாங்க போயிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டோம். மேம் இப்போ இவங்க எல்லாரும் ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் கேண்டோல இருந்து கேள்விகள் நாளைக்கு கேக்குறேன். கண்டிப்பா நமக்கும் கொஞ்சம் ரிவிஷன் மாதிரி இருக்கும். ஆமா மாதாஜி, அது வேணா பண்ணலாம் மாதாஜி. ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு ரீகால் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. உங்களை போலவே அவரு எங்களுக்கு ஒரு பாதையை வகுத்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் சொல்லி இருக்காரு மாதாஜி, ஒவ்வொரு கேண்டோல இருக்கிற கருத்துக்களை சொல்லணும் ஒவ்வொருத்தருன்னு. யாரு சொல்றேன்னு சொல்லி இருக்கேன். நான் செகண்ட் கேண்டோ சொல்லியிருக்கேன் மாதாஜி. அது பரீட்சை கொஞ்சம் படிச்சு முடிக்கிட்டு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा ददामाह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधा कान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. இந்த முதல் காண்டம் 3.1 காண்டத்துல, அதாவது ஒரு புக் ஃபர்ஸ்ட் புக்ல கடைசி 2 ஸ்லோகங்கள் இன்னைக்கு. சோ அது கீதா மாதாஜியும் ஐ திங்க் சங்கீதா மாதாஜி 2 பேர் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த கீதா மாதாஜி 2 கீதா மாதாஜில நேத்து ஒரு மாதாஜி வாசிச்சாங்க, அவங்க இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு கீதா மாதாஜியா இருந்தா மட்டும் மியூட் பண்ணி வாசிக்கலாம். ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிராப்த பார்ஷத பிரவரௌ ஹரேஹி த்ரிதே ஜடர நிர்விஷ்டம் காஷ்யபம் தேஜ உல்பனம். எஸ், ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி வாசிங்க. மாதாஜி. ஐயோ அது இல்ல, ஐ திங்க் 35 வாசிச்சேன் நினைக்கிறேன், சாரி. தயோர் அசூரே ஆமா அசூரயோர் அத்ய தேஜசா யமயோர் இவஹ ஆஷிப்தம் தேஜ ஏதர்ஹி பகவான் தத் விதிஸ்ததி. எஸ், வாசிங்க மாதாஜி. தயோர் அசூரயோர் அத்ய தேஜசா யமயோர் ஹி வஹ அப்ஷிதம் தேஜ ஏதர்ஹி பகவான் தத் விதிஸ்ததி. தயோ அவர்களின், அசுரையோ இரு அசுரர்களின், அத்ய இன்று, தேஜஸா ஆண்மையினால், யமையோ இருவரின், ஹி உறுதியாக, வ தேவர்களாகிய நீங்கள் அனைவரும், அக்ஷிப்தம் கொந்தளித்தல், தேஜக ஆற்றல், ஏதாகி இவ்வாறு நிச்சயமாக, பகவான் முழு முதற் கடவுள், தத் அந்த, விதித்சதி செய்வதற்கு விரும்புதல். மொழிபெயர்ப்பு: இந்த இரட்டை அசுரர்களின் ஆற்றலினால் உங்களது சக்தி குறைக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே உங்களது துன்பத்திற்கும் ஆளாகியிருக்கிறது. இதனை நீக்குவதற்காக சக்தி என்னிடம் இல்லை, மேலும் பகவான் விருப்பத்தின் பேரிலேயே இவை அனைத்தும் நடைபெறுகின்றன. பொருளுரை: இரண்யகசிபுவும் இரண்யாக்ஷனும் முன்னர் விஜயனாக இருந்தே அசுரர்களானவர்கள் என்ற போதிலும் பௌதீக உலகில் உள்ள தேவர்களால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அதனாலேயே பிரம்ம தேவர் அவராலோ அல்லது அனைத்து தேவர்களாலோ அவ்வசுரர்களினால் ஏற்பட்டிருக்கும் இடையூறினை நீக்க முடியாது என்று கூறினார். இவர்கள் இருவரும் முழுமுதற் கடவுள் ஆணையின் பேரில் இந்த உலகிற்கு வந்தவர்கள். ஆகையினால் அவர் ஒருவராலே இடையூறினை நீக்க முடியும். அதாவது ஜெயனும் விஜயனும் அசுரர்களின் உடலை பெற்றிருந்த போதிலும் அவர்கள் இருவரும் ஆற்றலில் எல்லோரையும் விட சிறந்து விளங்கினார்கள். இவ்வாறு முழுமுதற் கடவுள் போர் புரிவதற்கு விரும்பியது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் போர் குணமும் அவரிடம் இருக்கிறது. அனைத்திற்கும் அவரே ஆதி ஆவார். ஆயினும் அவர் போட விரும்பினால் ஒரு பக்தருடன் மட்டுமே போட வேண்டும். ஆகையினால் அவரது விருப்பத்தின் பேரிலேயே ஜெயனும் விஜயனும் குமாரர்களினால் சபிக்கப்பட்டனர். பகவான் வாய்க்காவலர்களை மண் உலகிற்கு சென்று தமது பகைவர்களாகும்படி கட்டளையிட்டார். அப்போதுதான் அவர்கள் அவருடன் போட முடியும். மேலும் அவர் தனிப்பட்ட பக்தர்களின் தொண்டினால் அவரது போர் விருப்பம் நிறைவேற்றப்படும். தேவர்களின் இருளினால் ஏற்படுத்தப்பட்ட சூழ்நிலைகளும் அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பமும் பரமபுருஷ பகவானின் விருப்பமாகும் என்று பிரம்மதேவர் தெளிவுபடுத்தினார். மேலும் அவர்களிடம் அவ்விரு காவலர்களும் அசுரர்கள் வடிவில் வந்திருந்த போதிலும் அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், தேவர்களை விட வலிமை மிக்கவர்கள், அவர்களை தேவர்களாலும் கட்டுப்படுத்த முடியாது என்றும் தெளிவுபடுத்த விரும்பினார். பரமபுருஷ பகவானின் கட்டளையை யாராலும் மீற முடியாது. தேவர்கள் மேலும் அதற்கு எதிர் செயல் எதுவும் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டனர். ஏனென்றால் இது பகவான் பிறப்பிக்கப்பட்ட கட்டளையாகும். இதுபோல் எவரேனும் அவரது புகழை பரப்புவதற்கு பகவான கட்டளையிடப்பட்டால் என்றால் அவருக்கு எதிராக யாரும் நடக்க முடியாது. எல்லா சூழ்நிலைகளிலும் பகவானது விருப்பம் நிறைவேற்றப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. சோ எல்லாவற்றிற்கும் காரணம், அனைத்து காரணங்களுக்கும் காரணம் இல்லையா, ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதி கோவிந்தக சர்வ காரணம் அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது நம்ம பர்ம சமீதையில ஃபர்ஸ்ட் 5.1 ஸ்லோகத்துல பாக்குறோம். சோ கோவிந்தர் அனைத்து காரணங்களுக்கும் அந்த கோவிந்தனே காரணம் இல்லையா? சோ அதனால இப்ப இந்த ஹிரண்ய கசிப்பு மற்றும் இரண்யாட்சனுடைய பிறப்பு இல்லையா, அவர்களுடைய ஆற்றல் வந்து தேவர்களை காட்டிலும், ஏன்னா அவங்க வைகுண்டத்துல இருந்தவங்க. சோ இவங்களை விட விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் இவர்களை விட வல்லமை பொருந்தியவர்கள். தேவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. தேவர்களும் நம்மளை விட கொஞ்சம், மனிதர்களை விட கொஞ்சம் சக்தியை பெற்றவர்கள், நம்மளை விட அவங்க ஜாஸ்தி. ஆனா அங்க இருக்கக்கூடிய விடுதலை அடைந்த ஆத்மாக்களை விட வந்து தொண்டு புரியக்கூடிய பக்தர்களை விட அவங்களுடைய வலிமை என்பது கிடையாது. அதனால அதுவும் ஒரு இண்டிகேஷன். இங்கே பகவான் விருப்பம் என்ன கொள்கிறாரோ அதுதான் நடைபெறும். அதனால சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்னு நம்ம எல்லா இடத்துலயுமே, புருஷா என்பது அவர் ஒருத்தர் தான். பிரபுபாதருடைய அதாவது ஒன் ஆஃப் த செஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஐ திங்க் லாஸ்ட் வீக் சாட்டர்டே பாகவதம் கிளாஸ்ல அவருடைய செஷன் வந்து ரீப்ளே பண்ணியிருந்தாங்க. சோ அந்த கிளாஸ்ல வந்து அழகா சொல்லியிருந்தார், புருஷா மீன்ஸ் ஒன்லி ஒன், தட் இஸ் த காட், ஒன்லி இஸ் த புருஷா. மிச்சம் எல்லாருமே இங்க வந்து, அதாவது இந்த ஆண் பெண் என்னும் உடலை தரித்திருக்கக்கூடிய, அதாவது பெண் தான் நாம் எல்லாருமே, எவ்ரி ஒன் இஸ் உமன் ஒன்லி அப்படிங்கறது வந்து ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு பிரபுபாதர் அவர்கள். எஸ், புருஷா மீன்ஸ் இஸ் த ஒன்லி சுப்ரீம் புருஷா, இஸ் த ஒன்லி புருஷா. நாம் எல்லாருமே வந்து த அதர் ஜெண்டர் ஒன்லி. ஆனால் சில காரணங்களால நாம வந்து இந்த இடத்துல ஆணாகவும் பெண்ணாகவும், அது எல்லாமே நம்முடைய மனசுல என்ன உணர்வுகள் வந்து இருந்திருக்கோ அதற்கேற்ற ஒரு உடலை தான் நாம வந்து எடுக்கின்றோம். சோ ஈவன் மென் விமன் இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் கிடையாது இந்த இடத்துல. சோ எல்லா ஆத்மாக்களுமே ஒன்றுதான். சோ நாம எல்லாருமே வந்து செகண்டரி தான். பகவான் தான் சுப்ரீம் புருஷா. சோ தேர் இஸ் நோ அதர் கிரேட்டர் புருஷா இன் திஸ். அதனாலதான் வந்து கோவிந்தன் ஆதி புருஷன் இல்லையா? சோ அதனால ஆதி புருஷன் தமகம் பஜாமி அப்படின்னு ஒவ்வொரு இதுலயுமே வந்து பிரம்ம சமீதையில வந்து பிரம்மர் வந்து பாடியிருக்காரு இல்லையா? அதனால வந்து ஈஸ் த ஆதி புருஷா, ஈஸ் த முதன்மை புருஷரும் பிரிமிவல். இந்த புருஷாவும் அவர் தான், முதன்மையானவரும் அவர் தான். அவரை தவிர வேற யாருமே வந்து சுப்ரீம் என்ஜாயரும் கிடையாது. சோ சுகிப்பவர் என்பது சொல்வது, நாம எல்லாம் சுகிக்கிறோம்னு சொல்றோம், ஆனா உண்மையிலே நாம சுகிக்கிறது கிடையாது. அந்த எல்லாம் வல்ல இறைவன் பரம்பொருள் அவர்தான் அப்சல்யூட் ட்ரூத், அவர்தான் சுகிக்கிறார். அதனால அவருடைய விருப்பத்தின் கேற்றவாறுதான் அனைத்து செயல்களுமே இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஒரு காரணம் என்று ஏற்பட்டு விட்டால் அதற்கான மூலமே வந்து அவரிடத்திலிருந்து தான் வருகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். தயோர் அசுரயோர் அத்ய தேஜசா யமயோர் இஹவஹ ஆஷிப்தம் தேஜ ஏதஹி ஏதர்ஹி அகாவம்ஷ்டத் விதித்சதி. தயோ அவர்களின், அசுரையோ இரு அசுரர்களின், அத்யக இன்று, தேஜசா ஆண்மையினால், யமயோ இருவரின், உறுதியாக, வா தேவர்களாகிய நீங்கள் அனைவரும், ஆஷிப்தம் கொந்தளித்தல், தேஜக ஆற்றல், ஏதர்ஹி இவ்வாறு நிச்சயமாக, பகவான் முழுமுதற் கடவுள், தத் அந்த, விதித் சதி செய்வதற்கு விரும்புதல். இந்த இரட்டை அசுரர்களின் ஆற்றலினால் கண்டிப்பாக அவர்கள் வந்து தேவர்களை காட்டிலும் வல்லமை புரிந்தவர்கள். உங்களது சக்தி குறைக்கப்பட்டிருக்கின்றது. சோ தேவர்களுடைய வலிமை விட அவர்களுடைய வலிமை ஜாஸ்தி என்பதால இவர்களுடைய இது வந்து பிரகாசமாக காணவில்லை. தேவர்களுடைய வலிமையை நம்ம கம்பேர் பண்ணும்போது ஜாஸ்தி. நம்ம முன்னாடி அவங்களுடைய அருளாலதான் நாம் எல்லாருமே இந்த புவி வாழ்க்கையில வந்து பேலன்ஸ்டா வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? மழை வர வேண்டும், அதாவது பிரகாசம் இருக்க வேண்டும், சூரியன் வேண்டும், இதெல்லாமே வந்து சூரிய சந்திரர்கள் எல்லாமே தேவர்கள் தான் இல்லையா? சோ இதெல்லாமே வந்து பகவான் அவர்களை படைத்தது நம்மளை எல்லாருக்குமே, நமக்கும் அவர்களுக்கு மத்தியில கோஆபரேஷன் கண்டிப்பா தேவை. இங்க உயிர் வாழி வந்து வாழக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகத்தான் அவர்களையும் படைத்தார், நம்மளையும் படைத்தார். நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து இங்க இருக்கக்கூடிய வைபவங்களால் ஈர்க்கப்பட்டு இங்கு வாழணும்ன்ற அந்த ஒரு இதுக்காகத்தான் நாம வந்ததால எஸ் நமக்கும் படைக்கக்கூடிய அந்த நிலையில வந்து நம்மளையும் வந்து புஷ் பண்ணி இந்த இடத்துக்கு அனுப்பிச்சாச்சு அவர் வந்து. நாமளும் இங்க வாழ்ந்து இங்கேயே இதன் மீது இங்க இருக்கக்கூடிய பற்றுதல், சில பேருக்கு பிராணன் போகும் பொழுது கூட அந்த மனசுல வந்து பயம் இருக்கும் இல்லையா? 90% இது உண்டு. இந்த இடத்தை விட்டு செல்வதற்கான மனம் என்பது அந்த சமயத்தில் இருக்காமல் போகும். ஏனென்றால் அவர்கள் பக்தியை காட்டிலுமே இந்த பிரபஞ்சத்தின் மீது இருந்த பற்றுதலை அவர்கள் அதிகமாக வளர்த்து கொண்டதால் இல்லையா? இதெல்லாம் உண்மை, இந்த மாயையே உண்மை என்பது இது வந்து ஒரு டெம்பரவரி, அதாவது தற்காலிகமானது என்ற உணர்வை ஏற்படுத்தி கொள்ளாமல் இதெல்லாம் நித்தியம் சாஸ்வதம் என்ற மனசுல அவங்க வைத்துக் கொண்டதால்
மரணத்தை வந்து ஏற்கக்கூடிய பக்குவம் என்பது நிறைய பேருக்கு இருக்கவே இருக்காது. அஞ்ஞானத்திலேயே உழண்டு கொண்டிருக்கக்கூடிய நமக்கு பக்குவத்தின் தரப்பில் செல்ற வரைக்குமே பகவான் வந்து தன்னுடைய திருநாட்கள்ல வந்து நம்மளை அனுமதியே கிடையாது நமக்கு. அதனால நாம என்ன பண்றோம், இங்க இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்குடைய ஈடுபாடு அதிகரித்து கொண்டே போகுவதால் நாம வந்து மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கோம். தேவர்களாகிய அவர்கள் நம்மளை விட ஜாஸ்தியான ஒரு பவர், அவ்வளவுதான். சத்துவத்திலே நிலை கொண்டு பகவானுடைய அவர்தான் உயர்ந்த ஆளுமை என்று உணர்ந்தவர்கள் அவருக்கு நித்திய தொண்டு புரிவதாக அவர்களுடைய கடமைகளை வந்து இங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய உயிர் வாழிகளுக்கு அவங்களுடைய அனுகிரகங்களை அவர்கள் செய்கிறார்கள். சோ ஆஷிப்தம் கொந்தளித்தல் தேஜ ஆற்றல் இதுவே உங்களை துன்பத்திற்கு ஆளாக்கி இருக்கிறது. சோ இப்ப அந்த இரட்டை ஜெயா விஜயனுடைய அந்த ஆற்றல் வந்து இவர்களுடைய ஆற்றலை விட அதிகமா இருக்கிறதுனால இவர்களது அந்த பிரகாசமே மங்கி போனதாக காட்சியளிக்கின்றது. இதனை நீக்குவதற்காக சக்தி என்னிடம் இல்லை என்று பிரம்மரும் சொல்லிவிட்டார். மேலும் பகவானுடைய விருப்பம் பேரிலே இவை அனைத்தும் நடைபெறுகின்றன. எஸ், லட்சுமி தாயார் வந்து இந்த ஜெயா விஜயன் வந்து ஒரு முறை வந்த பொழுது தடுத்து நிறுத்தியதனுடைய காரணத்தால அவங்களுக்கும் வந்து அது பிடிக்காம போனதால அவர்களுடைய விருப்பத்தின் பேரில் தான் வந்து பகவானும் அதை ஏற்றுக்கொண்டு இந்த ஜெயா விஜயனுக்கு வந்து இந்த சிறு தண்டனை என்பதும் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதற்காகத்தான் இதெல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? எஸ், ஒரு பக்தனுடைய சேவை வந்து பக்தனுக்கு என்ன மனசுல இருக்கோ அதை கண்டிப்பாக பகவான் பூர்த்தி செய்கிறார் இல்லையா? ஒரு தூய பக்தன் வந்து சோ எப்படி இருக்குன்னா பகவானுக்கு நித்திய தொண்டு புரிய வேண்டும் என்ற ஒரே ஒரு ஆதங்கம் தான் இருக்கும். ஆனால் அதையும் வந்து இன்னொரு பக்தனால் தடுத்து நிறுத்திய போது இந்த ஒரு மாற்றம் என்பது ஏற்படுகின்றது. சோ இதை நாம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளுதான் ஆக வேண்டும் என்ற அந்த பக்குவத்தை வந்து பிரம்மர் வந்து இப்ப தேவர்களுக்கு வந்து எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். இரண்யகசிப்பும் இரண்யாட்சனும் முன்னர் விஜயன் ஜெயனாக இருந்தே அசுரர்கள் ஆனவர்கள் என்ற போதிலும் பௌதிக உலகில் உள்ள தேவர்களினால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாது. அதனாலேயே பிரம்மதேவர் அவராலேயோ அல்லது அனைத்து தேவர்களினாலோ அசுரர்களால் ஏற்பட்டிருக்கும் இடையூறனை நீக்க முடியாது என்று கூறிவிட்டார். யாராலுமே முடியாது. அவர்கள் இருவரும் முழுமுதற் கடவுளின் ஆணையின் பேரில் தான் இந்த உலகுக்கு வந்தவர்கள் இல்லையா? அவருடைய கட்டளையால் தான் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். ஆகையினால் அவர் ஒருவராலே இவ்விடையூறனை வந்து நீக்க முடியும். பகவான் ஒருத்தரால மட்டும்தான் இந்த கஷ்ட துன்பத்திலிருந்து நம்மள எல்லாரையும் ரட்சிக்க முடியும் என்பதை வந்து பிரம்மதேவர் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறார். அதாவது ஜெயனும் விஜயனும் அசுரர்களின் உடல்களை பெற்றிருந்த போதிலும் அவர்கள் இருவரும் ஆற்றலில் எல்லோரை விட சிறந்து விளங்கினார்கள். இவ்வாறு முழுமுதற் கடவுள் போர் புரிவதற்கு நம்மளோட கொஞ்சமாவது நம்முடைய அதாவது ஓரளவுக்கு ஈக்குவலா இருக்கக்கூடியவங்ககிட்ட தான் நம்ம வந்து டிபேட் பண்ண முடியும் இல்லையா? ஒண்ணுமே இல்லாதவங்க கிட்ட போய் நம்ம டிபேட் பண்ணி வின் பண்றதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. ஸோ காம்பிடன்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல வந்து அவங்களுடைய வல்லமையை வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டது. பகவான் யாரோட வந்து போர் புரிந்தால் அவர் அந்த நிகராக இருக்கக்கூடிய அந்த ஆற்றலில் வந்து இருக்கக்கூடியவங்களதான் வந்து போர் புரியணும்னு நினைக்கிறாரு. ஆக்சுவலி இவ்வாறு முழுதொரு கடவுள் போர் புரிவதற்கு விரும்பியது உறுதியாகிவிட்டது. ஏனென்றால் போர்க்குணமும் அவரிடமிருந்துதான் இருக்கிறது. அவரிடம்தான் நம்மகிட்டயும் வந்திருக்கு. அனைத்திற்கும் அவரே ஆதி ஆவார். ஆயினும் அவர் போரிட விரும்பினால் ஒரு பக்தருடன் மட்டுமே போரிட வேண்டும். அதுதான் அவர் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இது. ஆகையினால் அவரது விருப்பத்தின் பெயரிலே ஜெயனும் விஜயனும் குமாரர்களால் சபிக்கப்பட்டனர். ஸோ இட் இஸ் ஆல்ரெடி எவ்ரிதிங் அவருடைய ஏற்பாட்டால் தான். இதே இதுதான் வந்து அர்ஜுனருக்கும் வந்து பகவான் பகவத்கீதையில சொல்றார், என்னுடைய ஏற்பாட்டால் அனைவருமே மரணத்தை கண்டு விட்டனர். அதாவது 11 ஸ்லோகம் 37 or something, I'm not able to recollect. சோ அதாவது என்னுடைய ஏற்பாட்டால் அனைவருமே வந்து இந்த இடத்துல மரணத்தை கண்டு விட்டனர். நீ வந்து வெறுமனே நிமித்த மாத்திரம் போரில் வந்து ஈடுபட்டு நீ வெற்றி கொள்வாயாக, ராஜ்யத்தை ஆழ்வாயாக அப்படின்றது தர்மத்தை நிலைநிறுத்துவாயாக. சோ இப்படி எல்லாவற்றிற்கும் ஒரு மூல காரணம் என்பது உண்டு. சோ அதே மாதிரிதான் பகவான் விருப்பம் கொண்டால் அனைத்துமே நிகழும். பகவான் வாயில் காவலர்களை மண்ணுலருக்கு சென்று தமது பகைவர்களாகும்படி கட்டளையிட்டார். அப்போதுதான் அவர்களுடன் போரிட முடியும். பகைமை இல்லாவிட்டால் நமக்கு போரிட முடியாது இல்லையா? ஃப்ரெண்ட்ஷிப்ல போய் நம்ம வந்து விட்டுதான் கொடுப்போமே வழியே போரிட மாட்டோம். மேலும் அவரது தனிப்பட்ட பக்தர்களின் தொண்டினால் அவரது போர் விருப்பமும் நிறைவேற்றப்படும் இல்லையா? சோ அப்ப அவரது தனிப்பட்ட பக்தர்களின் தொண்டினால் இந்த இடத்துல தாயாரதான் வந்து சொல்றது லக்ஷ்மி. அவரது தனிப்பட்ட பக்தர் அப்படின்னா எஸ், அவங்களும் அந்தரங்க சக்தி. பகவானுக்கு எவ்வாறு ராதையும் வந்து பகவானுக்கு வந்து திருத்தொண்டு புரிகிறாரோ அதே மாதிரிதான் மகாலட்சுமி தாயாரும் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரியவள். பாத சேவனம் எப்பொழுதுமே செய்து கொண்டிருப்பவள் இல்லையா?
அப்படிப்பட்ட அவர்களுடைய விருப்பத்தினால், பக்தர்களுடைய தொண்டினால் அவர்களுக்கு ஒரு மனசு சங்கடம் ஏற்பட்ட பொழுது, அப்பொழுது அவரும் போர் குணத்தை, எப்பவுமே தன்னை விட தன்னுடைய பக்தர்களுடைய விருப்பத்தை தான், அவர்களுக்கு ஒரு அவமானம், அவர்களுக்கு ஒரு மன சங்கடம் என்றால் பகவான் என்றைக்குமே பொறுத்து கொள்ள மாட்டார். இப்போ தாயாருடைய மன வருத்தத்தை பகவான் பூர்த்தி செய்யணும். அதற்காகத்தான் இந்த போர் விருப்பத்தையும் பகவான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால்தான் இந்த ஜெயா விஜயனுக்கு இந்த சாபம் வந்தது. அவர்களும் இங்கே அசுரர்களாக இந்த பிரபஞ்சத்திற்கு வந்தார்கள். சோ அதன் மூலியமாக இது நிறைவேற்றப்படும். தேவர்களிடம் இருளினால் ஏற்படுத்தப்பட்ட சூழ்நிலையும், அதனால் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பமும் பரமபுருஷ பகவானுடைய விருப்பமாகும். அவர்களும் இந்த சங்கடத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது இதுவும் பகவானுடைய விருப்பமாக சொல்லப்படுகின்றது. இதற்கான விளக்கம் பின்னாடி கூட வரலாம். எதற்கு தேவர்களுக்கு இந்த சங்கடத்தை பகவான் ஏற்படுத்தணும்னு நினைச்சார். எல்லாத்துக்குமே இன்டர்வியூ உண்டு. ஆனா இப்போ இந்த சுச்சுவேஷன்ல நம்மளால அது தெரிந்து கொள்ள முடியவில்லை. பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல இப்போ ஒரு சைடுனுடைய அதாவது காரணம் மட்டும்தான் நமக்கு தெரிந்தது. லக்ஷ்மி தாயாருடைய அதாவது அவர்களுடைய சஞ்சலம், அவருக்கு ஏற்பட்ட அந்த அதாவது அனுமதியற்ற அந்த நிலையை ஏற்படுத்தியது ஜெயா விஜயன். அதனால் அவர் மனசு சங்கடப்பட்டதற்கான தண்டனை. அதனால ஜெயா விஜயன் அசுரர்களாக ஆகி இந்த இடத்துல வர்றது வரைக்கும் நமக்கு தெரியும். தேவர்கள் எதற்காக இதை அனுபவிக்க வேண்டும் என்பதை பின்னாடி கண்டிப்பாக வரும். அப்ப நாம் அதை பற்றி பேசலாம். மேலும் அவர்களிடம் இவ்விரு காவலர்களும் அசுரர்கள் வடிவில் வந்திருந்த போதிலும் அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள், தேவர்களை விட வலிமை மிக்கவர்கள். அவர்களை தேவர்களாலும் கட்டுப்படுத்த முடியாது என்றும் தெளிவுபடுத்த விரும்பினார். பரமபுருஷ பகவானின் கட்டளை யாராலுமே மீற முடியாது. தேவர்கள் மேலும் அதற்கு எதிர் செயல் எதுவுமே செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டனர். ஏனென்றால் இது பகவானால் பிறப்பிக்கப்பட்ட கட்டளையாகும் இல்லையா? இது போல எவரேனும் பௌதிக உலகில் சில செயல்கள் அதிலும் குறிப்பாக அவரது புகழை பரப்புவதற்காக பகவானால் கட்டளையிடப்பட்டார் என்றால் அவருக்கு எதிராக யாரும் நடக்க முடியாது. பகவானுக்கு எதிராக நாம் என்றைக்கும் யாராலுமே நடக்க முடியாது. எல்லா சூழ்நிலைகளுமே பகவானது விருப்பம் மட்டுமே நிறைவேற்றப்படுகிறது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய இந்த சூழ்நிலை, அதாவது இந்த பிரபஞ்சத்துல எந்த ஒரு நிலையிலுமே சூழ்நிலை இருக்கின்றது என்றால், அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுடைய சுபாவம், நடத்தை, அதற்கு ஒரு பக்குவம் அடையக்கூடிய மார்க்கம் எல்லாம் தேவைப்படும் பொழுது பகவானும் போர்க்குணம் அதாவது யுகந்தோறும் தோன்றுகின்றேன் என்று சொல்லியிருக்கார் இல்லையா? எப்போ அதர்மம் தழை தோங்குகின்றதோ அப்ப தர்மத்தை நிலைநிறுத்தி பக்தர்களை ரட்சிப்பதற்காக பகவான் தோன்றுகின்றார் இல்லையா? அத்தகைய சூழ்நிலை வரும்போது அந்த விருப்பத்தை, போர்க்குணம் என்னும் அந்த விருப்பத்தை அவர் ஏற்றுக்கொண்டு இத்தகைய லீலைகளை எல்லாம் பகவான் புரிகிறார். சங்கீதா மாதாஜி கடைசி ஸ்லோகம் இன்னைக்கு இந்த சாப்டர், இந்த புக்கினுடைய கடைசி ஸ்லோகம் கூட. நீங்க வாசிங்க. விஸ்வஸ்யா ஸ்திதி லயோத்பவ ஹேதுர் ஆத்யோ யோகேஸ்வரைர் அபிதுரத்யய யோகமாயாஹ க்ஷேமம் விதாஸ்யதீஷானோ பகவாம்ச த்ரியதீசஸ் த்ரதத்ராம் மதீய விம்ருஷ்ணேன இயான் இஹார்ஹதஹ. எஸ் சங்கீதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, சங்கீதா மாதாஜி இல்லன்னா நீங்க கேட்டது அந்த 11வது இதுல 34th ஸ்லோகம். ஓகே, எஸ் சங்கீதா மாதாஜி இல்லன்னா இவங்க வடிவகரசி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜி காணோம். ஐ திங்க் வடிவகரசி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிட்டுங்க மாதாஜி. வாசிங்க. ஐ திங்க் வடிவகரசி மாதாஜி தானே வாசிக்கிறீங்க? ஏன்னா கையு வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஸ்வஸ்ய ஸ்திதி லயோத்பவ ஹேது ஆத்யோ யோகேஸ்வரைர் அபி துரத்யய யோகமாயா க்ஷேமம் விதாஸ்யதீஸ நோ பகவாம்ஸ் த்ரியதீஸஸ் தத்ராஸ்மதீய விம்ருசேன கியான் இஹாத. விஸ்வஸ்ய பிரபஞ்சத்தின் அவர் ஸ்திதி காத்தல், லய அழித்தல்,
உத்பவ படைத்தல், ஹேத்து காரணம், ஆத்ய ஆதி புருஷர், யோக ஈஸ்வரை யோகத்தின் தலைவர்களினால், அபி கூட, துரத்யய எளிதில் புரிந்து கொள்ள முடியாது, யோகமாய அவரது யோகமாய சக்தி, க்ஷேமம் நலன், விதாஸ்யதி செய்யும், ச அவர், ந நமது, பகவான் முழுமுதற் கடவுள், த்ரீ அதீச ஜட இயற்கையின் முக்குணங்களை கட்டுப்படுத்துபவர், தத்ர அங்கே, அஸ்மதீய நம்மால், விம்ருசேன சிந்தித்து, கியான் என்ன, இக இது விஷயத்தில், அர்த்த நோக்கம். மொழிபெயர்ப்பு பை ஸ்ரீல கி ஜெய். குழந்தைகளே, பகவானே திடமான இயற்கையின் முக்குணங்களையும் கட்டுப்படுத்துபவராக விளங்குகின்றார். மேலும் அவரே இப்பிரபஞ்சத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் முச்செயலுக்கும் பொறுப்பாவார். அவரது அதிசயமான படைப்பு சக்தியான யோக மாயையினை யோகத்தில் தலை சிறந்து விளங்குபவர்களால் கூட எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆதி புருஷரான முழுமுதற் கடவுள் மட்டுமே நம்மை காக்க வருவார். மேலும் இதனை நாம் பேசிக் கொண்டிருப்பதனால் பகவானுக்கு நம்மால் ஆகக்கூடியது என்ன? முழு முதற் பொருளுரை ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். முழுமுதற் கடவுளால் ஒன்று செய்யப்படும் பொழுது ஒருவரது கணக்கின்படி அது முரணாக தோன்றினாலும் அதனால் ஒருவன் துன்பம் அடைதல் கூடாது. உதாரணமாக, சில நேரங்களில் ஒரு ஆற்றல் மிக்க போதகர் கொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அல்லது ஹரிதாஸ் தாக்கூரரை போல அவர் துன்பத்திற்கு ஆளாவதையும் காணலாம். மிகச்சிறந்த பக்தரான ஹரிதாஸ் தாக்கூரர் பகவானின் விருப்பத்தின் பேரில் பகவானின் புகழை போதிப்பதற்காக இந்த உலகிற்கு வந்தார். ஆனால் அவர் காஜியினால் தண்டிக்கப்பட்டு 22 சந்தை பகுதிகளில் வைத்து அடிக்கப்பட்டார். இதுபோல் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்டார். பிரலாத் மகாராஜரும் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளானார். கிருஷ்ணரின் நண்பர்களான பாண்டவர்கள் நாட்டை இழந்தனர். அவர்கள் மனைவி மானபங்கப்படுத்தப்பட்டால் அவர்கள் பல்வேறு கடுமையான துன்பங்களை அனுபவிக்க நேரிட்டது. பக்தர்களை பாதிக்கும் அம்முரண்பாடுகள் அனைத்தையும் கண்டு ஒருவர் துன்பமடைதல் கூடாது. இது போன்ற விஷயங்களில் முழுமுதற் கடவுளின் திட்டம் கண்டிப்பாக இருக்கும் என்பதை ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். பாகவதம் கூறும் முடிவு என்னவென்றால், இது போன்ற முரண்களை கண்டு ஒரு பக்தன் துன்பம் அடைவதே இல்லை என்பதாகும். தனக்கு எதிரான நிலையினை கூட அவன் பகவானின் கருணை என்றே ஏற்றுக்கொள்கின்றான். தனக்கு எதிரான சூழ்நிலைகளில் கூட ஒருவன் பகவானுடன் தொடர்ந்து தொண்டு புரிவான் எனில் அவன் வீடு பேறு பெற்று வைகுண்ட லோகத்திற்கு செல்வது அவனுக்கு உறுதியளிக்கப்படுகின்றது. உண்மையில் இது முழுமுதற் கடவுளின் கட்டளையின் பேரில் ஏற்பட்டிருப்பதனால் துன்பம் தரும் இவ்விருள் எவ்வாறு நேரிட்டது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதில் பயனில்லை என்று பிரம்மதேவர் தேவர்களிடம் அறிவுறுத்தினார். பிரம்மதேவர் இதனை நன்கறிவார். ஏனெனில் அவர் மிகச்சிறந்த இறை பக்தராவார். அதனால் பகவானின் திட்டம் என்னவென்பதனை புரிந்து கொள்வது அவருக்கு சாத்தியமாயிற்று. ஸ்ரீமத் பாகவதம் 3வது காண்டத்தின் வைகுண்டத்தின் வாயிற்காவலர்களான ஜெயன் விஜயன் என்பார் முனிவர்களினால் சபிக்கப்படுதல் எனும் தலைப்பை கொண்ட 16வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. எஸ் விஸ்வஸ்ய ஸ்திதி लयोद्भव हेतुर आत्यो योगेश्वरैर अभिधुरत्यया योगमायाः क्षेमं विदास्यति सानो भगवां स्त्रियति तत्रास्मदीय विमृशेन गियान इहार्तः. விஸ்வஸ்ய பிரபஞ்சத்தின் யா அவர், ஸ்திதி காத்தல், லய அழித்தல், உத்பவ படைத்தல், ஹேதுஹு காரணம், ஆத்யக ஆதி புருஷர், யோக ஈஸ்வரை யோகத்தின் தலைவலினால், ஹபி கூடக துரத்யா எளிதில் புரிந்து கொள்ள முடியாது, யோகமாயா அவரது யோகமாயை சக்தி, க்ஷேமம் நலன், விதாஸ்யதி செய்யும், சா அவர், நா நமது, பகவான் முழுமுதற் கடவுள், த்ரீ ஆதிச ஜட இயற்கையின் முக்குணங்களை கட்டுப்படுத்துபவர், தத்ர அங்கே, அஸ்மதீக நம்மால், விம்ருசேன சிந்தித்து, கியான் என்ன, இக இது விஷயத்தில், அர்த்த நோக்கம். சோ பகவானே திடமான இயற்கையின் முக்குணங்களை கட்டுப்படுத்துபவராக விளங்குகிறார். தேவர்களை பார்த்து பிரம்மர் உரைக்கக்கூடிய வார்த்தை இது. அதனால எல்லா குணாதிசயங்களையுமே கட்டுப்படுத்துபவர் எல்லாம் வல்ல இறைவன். மேலும் அவரே இப்பிரபஞ்சத்தினை படைத்தல், காத்தல், அழித்தல், அதாவது புருஷ அவதாரங்கள் இல்லையா,
சோ கார்ணோத கஷாய் விஷ்ணு, கர்ப்போத கஷாய் விஷ்ணு, ஷீரோத கஷாய் விஷ்ணுவாக அவரும் வந்து இந்த இடத்தை வந்து ரட்சித்துக் கொண்டிருக்கிறார். சோ மேலும் என் முச்செயலுக்கும் சோ அவரிலிருந்து உருவானவர்கள் தான், அதாவது கர்ப்போத கஷாய் விஷ்ணுவிலிருந்து உருவானவர் தான் வந்து பிரம்மாவும் மற்றும் சிவனும் மற்றும் வந்து அதாவது ஷீரோத கஷாய் விஷ்ணு. இந்த 3 விரிவங்கங்களுமே வந்து நம்ம படைச்சிருக்கோம் குணாவதாரங்களாக. சோ அவரது அதிசயமான படைப்பு சக்தியான யோகமாயின் யோகத்தில் தலை சிறந்து விளங்குபவர்களால் கூட எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. முழுமையாக யாராலுமே பகவானை புரிந்து கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. ஏனென்றால் அந்த அளவுக்கு குவாலிபிகேஷன் நமக்கு கிடையாது. அத்தகைய பக்குவம் என்பது நமக்கு கிடையாது. ஈவன் விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் கூட ஓரளவுக்கு தான் அவருடைய ஆற்றலை வந்து புரிந்து கொள்ள முடியும். எல்லாமே அவங்களுக்கும் தெரியாது. ஆனால் நம்மளை விட கண்டிப்பா அவங்களுக்கு அதாவது உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த சக்தி என்பது அவர்களுக்கு உண்டு. நாமும் அத்தகைய பயிற்சியில் ஈடுபட்டால் நமக்கும் அத்தகைய நிலையை அடைய முடியும். ஆனால் அதற்கு நாம முயற்சி என்பது செய்ய வேண்டும். ஆதி புருஷரான முழுமுதற் கடவுள் மட்டுமே நம்மை காக்க வருவார். அவர் ஒருத்தர் தான் ரட்சணையே எப்பொழுதுமே. வேற யாருமே வந்து அதாவது நானா ரூபத்துல இருந்தாலுமே அவர்தான் அனைத்து ரூபத்திலுமே இருக்கின்றார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அனைவருடைய ஹிருதயத்திலுமே அவர் பரமாத்மாவாக இருக்கின்றார் இல்லையா? அவர்தான் இருந்து கொண்டு சைத்த குருவாக இருந்து கொண்டும் இல்லையா, நம்ம பரமாத்மாவாக இருந்து கொண்டும் இந்த பிரபஞ்சத்தை வந்து இயக்கி கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் இந்த ஜீவாத்மா வந்து இயங்கவே இயங்காது. அது ஒரு ஸ்டாண்ட்ஸ்டில் பொசிஷன்ல தான் இருக்கும். பிரளயம் மகா பிரளயம் ஆகும் பொழுது இந்த ஜீவாத்மா வேலை செய்வதே கிடையாது. ஒரு ஸ்டாண்ட்ஸ்டில் அப்படியே நின்னபடி இப்ப ஓடிண்டே இருக்கக்கூடிய ஒரு மூவி நிறுத்தினா எப்படி இருக்கும், அந்த மாதிரிதான் இந்த ஆத்மாவும் ஒரே நிலையில நின்றுட்டு இருக்கும். எப்ப பகவானுடைய கடைக்கண் பார்வை வந்து படுகின்றதோ அப்பொழுது இந்த ஜீவனம் வந்து அதாவது இயங்க தொடங்குகிறான். சோ அவருடைய பிரசன்ஸ் இல்லாம நாம இயங்கவே முடியாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நாம் பேசிக் கொண்டிருப்பதனால் பகவானுக்கு நம்மால் ஆகக்கூடியது என்ன இருக்கிறது இல்லையா? இத பத்தி இன்னும் பேசிட்டே இருந்தா கூட ஒன்னும் பிரயோஜனமே கிடையாது. எல்லாம் வல்ல இறைவன் அனைத்திற்கும் ஒரு காரணம். அந்த காரணத்திற்காக எல்லா செயல்களுமே செயல்படுத்தப்படுகின்றது. இதை நாம திண்ணமாக புரிந்து கொள்ள வேண்டும். முழுமுதற் கடவுளால் ஒன்று செய்யப்படும் பொழுது ஒருவது கணக்கின்படி அது முரணாக நம்ம இப்ப எதுக்கு பகவான் இவங்களை வந்து அந்த சாபத்தை ஏற்கும்படியும் இந்த பிரபஞ்சத்தில் நல்ல ஆத்மாக்களாக இருந்த அவர்களை இந்த இடத்துல வந்து அசுரர்களாக அனுப்பணும், இப்படிப்பட்ட விதண்டவாதங்கள் எல்லாமே நமக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் காரணம் என்பது ஒன்று உண்டு இல்லையா? தாயாருடைய மன வருத்தம், அதை வந்து கண்டிப்பாக போக்க வேண்டியது ஒரு பக்தனுடைய தூய பக்தனுடைய மன வருத்தத்தை பகவான் கண்டிப்பாக போக்குவார். தன்னையே யாராவது நிந்தித்தாலும் பகவான் பெரிதாக பொருட்படுத்த மாட்டார். ஆனால் தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு சங்கடம் என்று வரும்பொழுது அது கண்டிப்பாக அதை வந்து பகவான் வந்து தனக்கே ஏற்பட்ட சங்கடமாக நின்று செயல்படுத்துவார். இப்போ பாண்டவர்கள் கூட அதே நிலைதானே. பாண்டவர்கள் வந்து பக்தர்கள். அவர்களுடைய சங்கடம் வந்து தன்னுடைய சங்கடமாகவே ஏற்று செய்தார். சோ தனக்கு தன்னை எத்தனையோ பேர் வந்து இழிவுபடுத்தியிருந்தாலும் பகவான் வந்து பெருசாக பொருட்படுத்தவில்லை. இப்ப சகுனி, துரியோதனன் இவர்கள் எல்லாமே எவ்வளவோ முறை வந்து வசைப்பாடி இருப்பார்கள். ஆனால் பகவான் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்கவே இல்லை. காலாகிரகத்துல அடைக்கணும் என்று தூது சென்ற பொழுது கூட துரியோதனனும் சகுனியும் ரொம்ப அழகா பிளான் பண்ணாங்க. அது நிகழவில்லை. ஆனால் அதையும் பகவான் வந்து பெருசாக பொருட்படுத்தவில்லை. ஆனால் திரௌபதிக்கு நிகழ்ந்த ஒரு அதாவது செயல் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை வந்து அவர் ரொம்பவே அதற்காக இந்த போர் புரிந்தே ஆக வேண்டும். பாண்டவர்களுக்கு பக்தர்களுக்கு இழைக்கப்பட்ட அநியாயத்திற்கு வந்து கண்டிப்பாக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்பதை வந்து பகவான் ஏற்றுக்கொள்கிறார். இது தாயாருக்கும் அதே பொருந்தும் தான். அதற்காகத்தான் ஜெயா விஜயன் இந்த இடத்துல வந்து அவதரித்திருக்கிறார்கள். சோ காரணம் என்பது பகவானால் நிர்ணயிக்கப்படுகின்றது. இந்த காரணத்திற்கு இது கண்டிப்பாக செயல்பட வேண்டும் என்பதை வந்து அவருடைய விருப்பத்திற்கேற்றவாறுதான் அனைத்துமே செயல்படுகின்றது. உதாரணமாக சில நேரங்களில் ஒரு ஆற்றல் மிக்க போதகர் கொல்லப்படுவதை நாம் பார்க்கின்றோம் இல்லையா? ப்ரீச்சிங் பர்சனை கூட வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா போதனை செய்யறவங்க வந்து இனிமே இங்க வந்து இது எல்லாமே எல்லா இடத்துல உண்டு. ஸோ ஒரு காலகட்டத்துல வந்து இப்போ ஹரிதாஸ் தாகூர் வந்து நாமாச்சாரியா ஆயிட்டு அந்த இடத்துல வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே இன்னொரு அதாவது அதை ஏற்க முடியாத அதாவது பக்குவமற்றவர்களுக்கு கண்டிப்பாக அது மன வருத்தத்தை தெரியும். ஏனென்றால் அவர்களும் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்காங்க. நம்மளுடைய பெயரும் புகழ் போய் இவருடைய பெயர் புகழ் நமக்கு மேல வந்துடுச்சுன்னா என்ன பண்றது? எப்பவுமே இந்த ஒரு கம்பேரிசன், பொறாமை இது எல்லாமே உண்டு. இதனால அவர்களுக்கு தாக்குதல் இதெல்லாமே நடத்தப்படுவது உண்டு. ஹரிதாஸ் தாகூருக்கு வந்து எத்தனை முறை வந்து அவருக்கு வந்து நிறைய வாட்டி பக்தரானது பகவானின் விருப்பத்தின் பேரில் பகவானின் புகழ்
போதிப்பதற்காக அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் அவர் காசி, அதாவது சாந்த்காசி எனப்படும் காசினால் தண்டிக்கப்பட்டது எத்தனை முறை? 22 முறை சந்தை பகுதிகளில் இல்லையா, மார்க்கெட் பிளேஸ்ல வந்து 22 முறை வந்து இந்த சாந்த்காசியால வந்து அவர் வந்து தண்டிக்கப்பட்டார். அதுக்கப்புறம் சைத்தன்ய மகாபிரபு இல்லையா, சோ அப்போ அவருடைய காலகட்டம் வந்த பொழுது அதுக்கப்புறம் தான் இந்த ரட்சணை என்பது ஏற்பட்டது. இது போல இயேசு கிறிஸ்து கூட சிலுவையில் அறைந்தார்கள். இப்ப கூட நம்ம வந்து என்னுடைய சனிக்கிழமை ஆனா நம்ம பாவங்களை போக்கட்டும்னு சொல்லிட்டு அட்டோன்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு போகக்கூடிய சர்ச்சில் இதுதான் செய்யறாங்க. அனைத்து நம்முடைய பாவங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இயேசு கிறிஸ்து எடுத்துக்கிட்டோம்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க இல்லையா. அறையப்பட்டார் பகவான் வந்து, அதாவது சன் ஆஃப் காட், சிலுவையில இருக்கக்கூடிய இயேசு அனைத்தையுமே எடுத்துக்கணும்ன்ற ஒரு இது, அந்த கொள்கையை வந்து அப்படியே எடுத்துட்டு வந்துட்டாங்க. உண்மையிலே நம்ம பாவங்களை நாம தான் அனுபவிக்க போறோமே, கடவுள் யாருடைய பாவங்களையும் ஏற்றுக்கொள்வது கிடையாது இல்லையா. So no one will take up the sin of other person. நான் செய்த பாவத்தை நான் தான் அனுபவிக்க வேண்டும். இதை நாம கண்டிப்பா புரிந்து கொள்ள வேண்டும். பிரகலாத் மகாராஜும் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளானார். யாரால? இந்த இரண்ய கசிபுவால. கிருஷ்ணரின் நண்பர்களான பாண்டவர்களும் வந்து மிகவும் துன்பங்கள் அடைந்தார்கள். மானபங்கப்படுத்தப்பட்டால், அதாவது திரௌபதி, அவர்கள் பல்வேறு கடுமையான துன்பங்களை அனுபவிக்க நேரிட்டது. ஆனால் பக்தர்களை பாதிக்கும் முரண்பாடுகள் அனைத்தும் கண்டு ஒருவர் துன்பம் அடைதல் கூடாது. இது போன்ற விஷயங்களில் முழுமுதற் கடவுளின் திட்டம் வேறாக இருக்கும். சோ பக்தர்கள் கஷ்டப்படணும்னு பகவான் என்னைக்கு நினைக்கிறது இல்லை. ஆனா அந்த சூழ்நிலைகளில் அவர் கஷ்டப்படும் பொழுது இத்தகைய நிலையெல்லாம் ஏற்படுகின்றது. ஆனால் பக்தர்கள் என்ன நினைப்பாங்க? இந்த சங்கடங்கள் இருந்தாலும் இது பகவானுடைய கருணை என்று ஏற்றுக்கொள்வார்கள். அத்தகைய பக்குவம் வந்து பக்தர்களுக்கு உண்டு. பாகவதம் கூறும் முடிவு என்னவென்றால், இது போன்ற முரண்களை கண்டு ஒரு பக்தன் துன்பம் அடைவதே கிடையாது. இது துன்பமாகவே கருதுவது கிடையாது. தனக்கு எதிரான நிலையின் கூட பகவானினுடைய கருணை என்றுதான் அவர்கள் வந்து புரிந்து கொள்வார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். தனக்கு எதிரான சூழ்நிலையில் கூட ஒருவன் பகவானுக்கு தொடர்ந்து தொண்டு புரிவான் எனில் இல்லையா, நமக்கு எவ்வளவோ சங்கடங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்தாலும் பகவான் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை வந்து விடாமல் கண்டினியூஸா வந்து பக்தி கொள்கின்றான் என்றால் அவன் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே முக்தி பெற்ற ஆத்மாவாக வாழ்கின்றான். சோ முழுமுதற் கடவுளின் கட்டளையின் பேரில் ஏற்பட்டிருப்பதனால் துன்பம் தரும் அவ்விருளை எவ்வாறு நேரிட்டது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருப்பதில் பயனில்லை. அதே அந்த பக்குவத்தை வந்து தேவர்களும் அடையணும் என்று பிரம்மதேவர் வந்து இந்த இடத்துல அறிவுறுத்துகிறார். சோ தேவர்களும் வந்து பௌதீகத்தில் வந்து சிக்கிக் கொள்பவர்கள் தான் இல்லையா. அதனால்தான் ஒரு கிரகத்துக்கும் ஒரு தேவருக்கும் இன்னொரு தேவருக்கும் வந்து சம்டைம்ஸ்ல போட்டி உண்டு. நான் பெரியவனா, வாயு தேவன் பெரியவனா, இல்ல வந்து அக்னி தேவன் பெரியவனா இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு காம்படிஷன் எல்லாம் உண்டு. சோ வருணதேவன், இந்திரன் கூட அதே தானே, கோபூஜைக்கு அதுதானே செய்தார். தன்னுடைய பவரை வந்து நிலை நிறுத்திக் கொள்வதற்காக கண்டினியூஸா வந்து மழை பொழிந்து 7 நாட்கள் அந்த கோவர்தனகிரியை வந்து பகவானுடைய இந்த அதாவது இந்த இடது கரம் இல்லையா, இடது கரத்தினுடைய சுண்டு விரல்ல வந்து தூக்கி நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு ஏற்பட்டது. சோ இப்படி அங்கேயும் வந்து காம்படிஷன், தேவர்களிடத்திலும் இந்த பௌதிக குணங்கள் தான் உண்டு, காம்படிஷன் உண்டு. அதனாலதான் அது பௌதிகத்துக்கு சம்பந்தப்பட்ட விருப்பங்களை எல்லாம் நம்ம தேவர்களிடத்துல சொல்லி நம்ம பூர்த்தி செய்து கொள்கின்றோம். அவர்களை புகழ்ந்தால் அவர்களும் வந்து மனசு குளிர்ந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார்கள். சோ தட் இஸ் த குவாலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் திங் இல்லையா. நம்மள ஒருத்தர் புகழ்ந்துட்டாருன்னா நம்ம நல்ல ஆளு, நம்ம கிரேட் அப்படின்னு நம்ம யாராவது சொல்லிட்டா நீங்க இவ்வளவு நல்லா செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு நம்ம உடனே என்ன ஆயிடுறோம், வில் கெட் ஃபேசினேட்டட் இல்லையா. உண்மையிலேயே நாம ஏதாவது செய்யறோமா அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். நாம எதுவும் செய்யறதே கிடையாது, நம்மள செய்ய வைக்கிறவர் பகவான் அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் உணர்ந்தால் நம்ம அந்த செயலுக்கான பலன் நமக்கு உரிதானது கிடையாது, எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை என்பதை நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்ய முடியும். எது வரைக்கும் நான் எனக்கு நல்ல பெயர் வந்ததுன்றது வந்து நான் அதை பெருமிதமாக கொண்டு இல்லையா அந்த அகங்காரத்தை வெளிப்படுத்துகின்றனோ அங்கேயே பாடிலி ஐடென்டிபிகேஷன் தான். அங்கே பகவான் நமக்கு மேல ஒரு உயர்ந்த ஆளுமை இருக்கு, நாம ஆத்ம ரூபம், இதையெல்லாம் குப்பை தொட்டியில போட்டிருப்போம் நம்ம அந்த சமயத்துல இல்லையா. அந்த ஒரு க்ஷணம் வந்து வில் பிகம் எ பாடிலி நேச்சர். என்னதான் நம்ம ஆத்மாவை பற்றி தெரிந்து கொண்டாலும் வி வில் பிகம், அது தவறான ஒரு நிலை. ஸோ வி ஆர் ஆல் ப்ரோன் டு டூ த திங்ஸ் இல்லையா. நாம் எல்லாருமே ஒரு செயல்படுத்துவதற்கான காரணம் வந்து இருக்கும், செயல்பட்டு இருப்போம். ஆனா உண்மையில இந்த நான் எனக்கூடிய ஆத்மா எதுவுமே செய்யறது கிடையாது. இந்த உடல் தான் இந்த எந்திரம் தான் இயங்கி கொண்டிருக்கின்றது. இதை இயக்குபவர் வந்து இந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த பரமாத்மா. இதை நாம மனசுல ஆழமா பதிய வச்சுக்கிண்டா நம்ம எந்த ஒரு புகழ்ச்சிக்கும் நாம அடிமையாகவே மாட்டோம். இது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒரு பொருள் இது. சோ பேரிட்டது என்று தேவர்களும் அறிவுறுத்தினார். பிரம்மதேவர் இதை நன்கு அறிவார்.
ஆனால் நீங்க எல்லாரும் கூட பக்குவம் அடைங்க, ஏற்றுக்கொள்வதற்கான நிலையை வந்து ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று. ஏனெனில் அவர் மிகச் சிறந்த இறை பக்தர் ஆவார், பகவானுடைய சிறந்த பக்தர் அவர். அதனால் பகவானின் திட்டம் என்ன என்பதை புரிந்து கொள்வது அவருக்கு வந்து சாத்தியமாகும், ஆனால் தேவர்களுக்கு அது சாத்தியமாகவில்லை. ஸ்ரீமத் பாகவதத்தினுடைய 3வது காண்டத்தின் வைகுண்டத்தின் வாயில் காவலர்களான இந்த ஜெயா விஜயன் என்பவர்களுடைய சாபம் இல்லையா, சாபத்தினால் இந்த முனிவர்களை சபிக்கப்படுவதால் ஏற்படக்கூடிய நிலை என்ன என்பதை இந்த ஒரு பர்டிகுலர் சாப்டர்ல நாம படிச்சோம். தலைப்பை கொண்ட இந்த 16வது அத்தியாயத்துக்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் வந்து இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா, ஷீலா பிரபுபாதாக்கு ஜெய். 3வது காண்டம் முதல் பாகம் வந்து இன்றைக்கு வந்து நிறைவடைந்தது. சோ நாம வந்து நாளைக்கு வந்து we will take it up the 2ஆம் பாகத்தை வந்து நாம எடுக்கலாம். சோ இந்த 3ஆம் பாகத்துல வந்து நீங்க உங்களுடைய டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்க எல்லாருமே கேட்க வேண்டும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்திய லோகத்துல வந்து அவங்க இரண்யகசிபு இரண்யாட்சன் வராங்க. அப்ப 2வது வந்து திரேதாயுகத்துல வந்து ராவணனும் கும்பகர்ணனும் வராங்க. அப்புறம் இந்த அது கிருஷ்ணரோட இடத்துல வந்து சிசுபாலன், தண்டவக்ரன். ஓகே மாதாஜி. 3 லோகத்திலயும் 3 பிறவி வந்துடுறாங்க அவங்க, 3 யுகத்துல. மாதாஜி இவங்களை வந்து இவரு இது பண்ணி விட்டுலாம், ஆனா இத வந்து ஒரு எடுத்துக்காட்டா சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த அளவுக்கு அவங்களுக்கு சாபம் கொடுத்து அவங்கள திருப்பி இங்க கொண்டு அங்கே இருப்பதாலும் இதுல என்ன ஒரு லெசன்ஸ் லேர்ன்ட்னா, வைகுண்டத்திற்கு சென்றாலும் நாம இந்த அதாவது டிவைன் குவாலிட்டிஸ வந்து எப்பவுமே அந்த சப்மிசிவா இருக்கிறது, எல்லாரிடத்திலும் அன்பு பாராட்டுறது இல்லையா. சோ ஒரு பக்தருக்கு இன்னொரு பக்தர் வந்து தீங்கு இழைக்க கூடாது. இது எல்லாமே நம்ம கண்டிப்பா பரிபாலிக்க வேண்டும். அதை நாம இங்கேயே பிராக்டிஸ் பண்ணணும். we should practice here. இங்க பிராக்டிஸ் பண்ணா ஒருத்தர் வந்து தவறு இழைத்து விட்டால் அவருடைய தவறை நாம குற்றம் கண்டுபிடிக்க கூடாது. இது பக்தி சேவையில வந்து ரொம்ப முக்கியமானது. அதெல்லாம் அபராதங்களா மாறிடும், நமக்கே தெரியாது. இப்ப நம்ம ஒருத்தருக்கு இப்ப நான் எனக்கு வந்து யாரோ ஒருத்தர் இந்த குரூப்ல பிடிக்கல அப்படின்னு நினைச்சேன்னா, நான் எப்பவுமே அவங்கள வந்து if I am pulling down இல்லையா in a negative way, அது ஒரு சின் ஆக்சுவலி, அது தப்பு இல்லையா. அவர்களுடைய மனசை நாம வந்து துன்புறுத்துகின்றோம். தவறு அவர் அடுத்த அந்த நபர் இழைத்திருந்த